ஏமா சாம்பார்ல என்ன உப்பு இல்லையா? காரமா இருக்கா? புளி இல்லையா? ஏதோ குறை சொன்னா உனக்கு தூக்கமே வராதா? மூடிட்டு சாப்பிடு. என்னடா சாப்பிடாம வச்சுன்னு இருக்க? அது இல்லம்மா, சாப்பாட்டுல பல்லி இருந்துச்சேம்மா. இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே. மாப்பிள பொண்ண பிடிச்சிருக்கா? உனே இந்த கண்ணை பார்த்து கைய காட்டி தலையாட்டி தைரியமா பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லுப்பா. எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நேத்தே சொன்னேன் நான் சலூன் போறேன், என் கூட வா, இல்ல ஃபீல் பண்ணுவேன்னு. என்னை விட உங்களுக்கு யங்கா தெரியற அளவுக்கு மாத்தின சலூன் என்ன சலூன்? கண்ணா சலூன். கண்ணா சிக்னேச்சர் யூனிசெக்ஸ் ஹேர் சலூன் பூச்சோ.